Hello friends, welcome back to me and my mom channel. நான் ஊர்ல இருந்து ஒரு பணம் பருத்து கொண்டு வந்திருக்கேன். அதனால இன்னைக்கு நம்ம தாத்தா சுட போறாரு. அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பனம்பழத்தை எடுத்துகிட்டு வரும்போது ஆனங்கட்டி மலை போனோம். அதையும் நாங்கள் வீடியோவில் போடுறோம். அதுவும் அப்பா அம்மா எல்லாமே வந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு. ஏதாச்சும் டைம் கிடச்சிச்சின்னா நாங்கள் ஊட்டி கொடைக்கானல் எல்லாமே போவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஹோப் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பனம்பழத்தை சுட்டு சாப்பிட போகிறோம். அது எப்படி இருக்கும்னு நம்மளுக்கும் தெரியாது, பட் ஒரு நல்லா இருக்கே அப்படிங்கிறதுனால அதை சுட்டு சாப்பிட போகிறோம். அப்புறம் ஒரு ட்ரிப் வீடியோ, ஒரு ஷார்ட் ட்ரிப்பான ஒரு ட்ரிப் வீடியோ. அது என்னென்னா, ஆனைக்கட்டி மலைக்கு சும்மா போயிருந்தோம். ஆனைக்கட்டி மலைக்கு முன்னாடி வரைக்கும் போயிட்டு ஒரு டீ கடையில் எப்போவுமே டீ குடிப்போம். ஃப்ரீக்வெண்ட்டாக நாங்கள் போவோம் டைம் இருக்கும் போதெல்லாம். அதனால் நாங்கள் போனோம். ஆனால் என்னென்னா சர்ப்ரைஸிங்க, எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நாங்கள் அங்கே சர்ப்ரைஸாக போகலான்னு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே டீ கடையில், அதனால் ஆப்போசிட்டில் இருக்க கடையில் சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இங்கே பனம்பழம் இருக்குங்க. அந்த பனம்பழத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு இரும்பு கம்பியால் நம்ம வந்து குத்தியிருக்கோம். அந்த குத்திட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கேஸில் வந்து அடுப்பு பற்ற வச்சு அதை வந்து கரெக்டாக கொஞ்சம் வந்து நெருப்பு பற்றி வச்சு அதை கறுக்கிறோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சுற்றி நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாக வந்து அது தீயில வாட்டணும், நல்லா வாட்டி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அதெல்லாம் ஃபுல்லாக வெடிச்சு உள்ளே வந்து நாராக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பனம்பழம் சுடும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு அரோமாங்க. வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெர்ஃப்யூம் வாசம் மாதிரி அப்படி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது அப்பா தான் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்னா, இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் காட்டில் எல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முன்னாடி இந்த மாதிரி பனம்பழம் கிடைக்கும் போது எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, அங்கேயே வந்து விறகெல்லாம் எடுத்துட்டு வந்து சுட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாரு. அப்பா அதை எடுத்துட்டு வந்தாரு. எடுத்துட்டு வந்தபோது பாத்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லா வெடிச்சிருந்துச்சு. இந்த பிளாக் கலர்ல இருக்க பாருங்க சுத்தி ரவுண்டா, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது எடுத்துட்டு பயங்கர சூப்பரான டேஸ்ட்டுங்க, செம்ம அரோமாங்க. உங்களுக்கு எங்கேயாச்சும் பனம்பழம் கிடைச்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இப்படி பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பனம்பழத்தை எடுத்துட்டு வந்து அப்படியே வச்சிடாதீங்க. என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கே நீங்க வந்து சுட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் அது சூப்பரா இருக்கும். வீரே அப்படியே கமன்னு வாசம் அடிக்குதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான வாசம். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி யாராச்சும் பனம்பழம் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் எங்களுக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த கமெண்ட் பண்ணாதான் எங்களுக்கும் தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இதுதான் இந்த பனம்பழம் சாப்பிட்டது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். பிகாஸ் நாங்கள் எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னா, அங்கேயே பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கோம். ஏதாச்சும் கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க, சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதுனால அங்கேயே பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருந்துச்சு இதை பண்ணும் போதே. ஏன்னா இதுதான் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நான் இது வரைக்கும் பனம்பழமே பார்த்தது இல்லைங்க. இப்பதான் பாக்குறேன். அதை வந்து சுட்டு சாப்பிடும் போது எனக்கு இன்னும் அவங்க சுடும்போது, அப்பா வந்து சுடும்போது எனக்கு இன்னும் அப்படியே வந்து பயங்கரம் அப்படியே எப்படா இதாகும், எப்படா ரெடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வீடே ஃபுல்லா பயங்கர வாசங்க, சூப்பரான வாசம். நீங்க உங்களுக்கே வந்து தெரியுங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா அப்பா உரிக்கிறாரு, அதெல்லாம் ஃபுல்லா உரிக்கிறாரு. பட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கருப்பா இருக்கு இல்லைங்க, அந்த சைட்ல இருக்கிறத மட்டும் தனியா எடுத்துடலாம். இப்ப பாத்தீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் இருக்கும் இல்லைங்க, இந்த ஆரஞ்சு கலரை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சப்பி சாப்பிட்டுட்டு அதை வந்து போட்டுடணுங்க. அதுதான், இவ்வளவுதாங்க இந்த பனம்பழத்துல, வேற எதுவுமே இல்லைங்க. பட் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பனம்பழம் எங்கேயாச்சும் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து இதை சுட்டு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நானும் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரிப் போனோம். சும்மா ஆனைக்கட்டி மலைக்கு ட்ரிப் போகலான்ட்டு அப்படின்னு போனோம். நாங்கள் எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கிற டைமில் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம்னா, ஆனைக்கட்டி மலைக்கு போயிடுவோம், இல்லை ஊட்டி போவோம். அதனால இப்போ நாங்கள் வந்து 2 வீலர் எடுத்துகிட்டு போகலாம். கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அங்கே எடுத்துகிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆனைக்கட்டி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லு செங்கல் சூளையாக இருக்குங்க. இங்கே நாங்கள் வந்து மாங்கரையை தாண்டி நாங்கள் வந்து போகும்போது மேலே இந்த மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா சின்ன அந்த கர்வ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த சைடே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதை நாங்கள் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போவுமே ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு டீ கடைக்கு போவோங்க. அந்த டீ கடைக்கு போயிட்டு டீயை குடிச்சு திரும்ப ரிட்டர்ன் வந்துடுவோம். ஆக்சுவலி ஆனைக்கட்டியே ஃபுல்லாக போக மாட்டோம், மேலே போக மாட்டோம். நான் சூப்பர் வெரைட்டியான டீ எல்லாம் இருக்கும். உங்களுக்கு வந்து லெமன் டீ, புதினா டீ, பிளாக் டீ, நார்மல் டீ, காஃபி, பிளாக் காஃபி,
நிறைய காஃபி, மசாலா டீ இது எல்லாமே இருக்குங்க. நாங்கள் போன டைம் என்னாச்சுன்னா சர்ப்ரைசிங்காக வந்து கடை க்ளோஸ் ஆகிருந்துச்சு. அதனால் எங்களால் வந்து சாப்பிட முடியல. ஸோ அதனால் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் நாங்கள் என்ன பண்ணோம்னா நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு லெமன் டீ குடிச்சிட்டு வந்துட்டோம். நாங்கள் எப்போவுமே இங்கே போகும்போது எல்லாமே லெமன் டீ ட்ரை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா வடை வெரைட்டிஸ் எல்லாமே நிறைய இருக்கும். வடை, பஜ்ஜி, போண்டா எல்லாமே இருக்கும். ராகி வடை இந்த மாதிரிலாம் கூட இருக்கும். அந்த கடைக்கு போனாவே ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய என்ன சொல்றது பிளான்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் பிளான்ஸ் வெரைட்டிஸ்லாம் வச்சிருப்பாரு. பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே போனாவே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்க. அந்த டீ கடையில் போய் பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். சாரி, என்னால் இந்த டைம் என்னோட லொக்கேஷன் ஷேர் பண்ண முடியல. பிகாஸ் நாங்கள் போனப்போ அந்த டீ கடை இல்லாதனால அந்த தாட் இல்லாதனால ஷேர் பண்ண முடியல. இங்கே நான் அந்த கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலேருந்து நான் ஆப்போசிட்டில் ஒரு வியூ தரேன். என்னால் இவ்வளோதான் க்ளோஸ் வியூவில் எடுக்க முடிஞ்சுச்சு. நான் தரேன் உங்களுக்கு. உங்களால் முடிஞ்சுன்னா இங்கே போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கனாலும் எனக்கு கமெண்ட் கொடுங்க, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட ரிவ்யூ கொடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வேற ஒரு கலர்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த லெமன் டீயோட நம்ம முடிக்கிறோம். பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பனம்பாலத்தில் சுட்டு சாப்பிட்டாச்சு. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.